அறிவியலை நம்புகிறவன் இறையியலை நம்ப மாட்டான். அறிவியலை நம்புகிறவன் இறையியலை நம்ப மாட்டான். இறையியலை நம்புகிறவன் அறிவியலை நம்ப மாட்டான். அறிவியல் என்பது பருப்பொருள். இறையியல் தான் அனைத்திற்கும் கருப்பொருள். அறிவியல் என்பது பருப்பொருள். இறையியல் தான் அனைத்திற்கும் கருப்பொருள். ஆண்டுக்கு ஆண்டு அறிவியல் மாறும். ஆண்டுக்கு ஆண்டு அறிவியல் மாறும். உலகில் அனைத்தும் மறைந்த பின்னும் இறையியல் ஒன்றே மீறும். இறை ஆற்றலால் இயங்குகிறது இயற்கை. இறை ஆற்றலால் இயங்குகிறது இயற்கை. ஆனால் மனித அறிவாற்றலை கண்டு மயங்குகிறது நம் வாழ்க்கை. இந்த திரண்ட உலகம் உருண்டை என்பது அறிவியல் கண்ட உண்மை. இந்த திரண்ட உலகம் உருண்டை என்பது அறிவியல் கண்ட உண்மை. இந்த உருண்டையான உலகில் உருண்டு கொண்டொருப்போருக்கு யார் செய்கிறார் நன்மை? இதை அறிவியல் அறியாது. இதை அறிவியல் அறியாது. இந்த இறையியல் எல்லோருக்கும் புரியாது. காற்றின் ஊற்று எங்கிருக்கிறது என்று நம்மில் யாருக்கும் தெரியாது. காற்றின் ஊற்று எங்கிருக்கிறது என்று நம்மில் யாருக்கும் தெரியாது. இது அறிவியலாலும் அறிய முடியாது. பெண்ணின் வயிற்றிலிருந்த மனித உயிர் வளரும். பெண்ணின் வயிற்றிலிருந்து மனித உயிர் வளரும். மண்ணின் வயிற்றிலிருந்து உணவு பயிர் வளரும். துரும்பு போல் இருக்கும் இரும்புக்கும் இறை போடுகிறான் இறைவன். துரும்பு போல் இருக்கும் எறும்புக்கும் இறை போடுகிறான் இறைவன். இயற்கையை இயக்குகிறான் அந்த இணையற்ற தலைவன். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் யார் போடுகிறார் இறை? கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு யார் போடுகிறார் இறை? இதை அறிய முடியாது என்பதே அறிவியலில் உள்ள குறை. இறைவனின் படைப்பை நகலெடுப்பதே அறிவியல் செய்த சாதனை. இறைவனின் படைப்பை நகலெடுப்பதே அறிவியல் செய்த சாதனை. இதயங்களை இறைவன்பால் திருப்புவதே இறையியலின் போதனை. இறைவனின் படைப்பை நகலெடுப்பதே அறிவியல் செய்த சாதனை. இதயங்களை இறைவன்பால் திருப்புவதே இறையியலின் போதனை. மனித வாழ்விற்கு அறிவியல் தேவை. மனித வாழ்விற்கு அறிவியலும் தேவை. ஆன்மீக வாழ்வுக்கு இறையியலே செய்கிறது சேவை. அண்டத்திலுள்ள கண்டங்களை ஆய்கிறது அறிவியல். அண்டத்திலுள்ள கண்டங்களை ஆராய்கிறது அறிவியல். இதயத்தில் இருக்கும் இறைவனை தேடுகிறது இறையியல். உலகை அழிக்கும் ஆற்றல் அறிவியலுக்கு உண்டு. உலகை அழிக்கும் ஆற்றல் அறிவியலுக்கு உண்டு. உலகிற்கு வாழ்வளிப்பதுதான் இறையியலின் தொண்டு. உலகை அழிக்கும் ஆற்றல் அறிவியலுக்கு உண்டு. உலகிற்கு வாழ்வளிப்பதுதான் இறையியலின் தொண்டு.